ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு பேர்டு ஹவுஸ் செய்ய போகிறோம். அதுக்கு வீட்டில் வேஸ்ட் அட்டைங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதை எடுத்துக்கலாம். வேஸ்ட் அட்டையெல்லாம் அதை எடுத்து உங்களுக்கு எந்த சைஸில் தேவையோ அதில் ரவுண்டாக வெட்டிக்கிங்க. இப்படி இந்த மாதிரி ஒரு பீஸு, அதே சைஸுக்கு இன்னொரு பீஸ் வெட்டிக்கோங்க. 2 பீஸ் வேணும். அப்புறம் இந்த மாதிரி ஒரு பீஸ் வேணும். இந்த மாதிரி இப்போ அப்படி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதை இப்படி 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 ரவுண்டு பண்ணி இப்படி ஒட்டிக்கணும். இந்த இடத்துல பேஸ்ட் போட்டு இப்படி ஒட்டிக்கணும். பாருங்க, இப்படி ஒட்டிக்கணும். கையை ஒட்டிட்டு இதை இப்படி வச்சு ஒட்டிக்கணும். இது மேலே இப்படி வச்சுக்கணும். பாருங்க, இப்போ இந்த மாதிரி நம்ம ஒட்டிக்கணும். இந்த பக்கம் நான் ஒட்டியிருக்கேன், இங்கே க்ளூ போட்டு ஒட்டியிருக்கேன். இந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கணும். பாருங்க, இப்போ இது நம்ம நல்லா இப்படி ஒட்டிட்டோம். இதுக்கு கீழே இங்கே க்ளூ போட்டுக்கலாம். இங்கே க்ளூ போட்டு நம்ம அப்படியே ஒட்ட வச்சுக்கணும். இப்படி சென்டராக பார்த்து இப்படி ஒட்டிக்கணும். பாருங்கள், இந்த இடத்துல ஒரு ஓப்பன், இந்த இடத்துல ஒரு கட் கொடுத்துடணும். இங்கே பாருங்கள், இப்படி நமக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ அவ்வளோ பெருசுக்கு ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்படி யூ ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல இது இப்படியே கட் பண்ணிடணும். இங்கே இந்த இடத்த கட் பண்ணி எடுத்துடணும். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். இந்த இடத்துல இப்படி கட் பண்ணி எடுத்துடணும். கட் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், இப்போ இந்த பீஸில் இப்படி சென்டரில் இப்படி ஒரு கட்டு கொடுக்கணும். இந்த சென்டர் வரைக்கும் இப்படி கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு இதை இப்படி இப்படி போட்டு ஒட்டி வச்சிடணும். இது அப்படி இருக்கட்டும்.
பாருங்கள், நான் ஏற்கனவே இது மாதிரி ஒட்டி வச்சுருக்கேன், ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மேலே பாருங்கள், எல்லாம் ரெட் கலர், ஃபுல்லாக ரெட் கலர் ஒட்டியிருக்கேன். இதெல்லாம் க்ரீன் கலரில் ஒட்டியிருக்கேன். இங்கே ஓரத்தில் லேஸ் ஒட்டியிருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் லேஸ் ஒட்டு வச்சுருக்கேன் நான். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் ஒட்டிக்கோங்க. உங்களுக்கு வெவ்வேறு கலர் என்னென்ன கலர் வேணுமோ கரெக்டாக பார்த்து கான்ட்ராஸ்ட்டாக பார்த்து ஒட்ட வச்சுக்கோங்க. இதில் இப்போ நான் 2 குட்டி குட்டியாக 2 பறவைங்க செஞ்சு வச்சுருக்கேன். அதை எடுத்து வைக்கலாம். பாருங்கள், இப்போ நான் பஞ்சில் செஞ்சு வச்சுருக்கேன். காட்டனில் பஞ்சு இருக்கு இல்லையா, அதில் செஞ்சு வச்சுருக்கிறேன். அழகாக 2 பேர்டு செஞ்சு வச்சுருக்கேன். இது எப்படி செய்கிறதுன்னு இன்னொரு வீடியோவில் போடுறேன். இப்போ நம்ம இதை எடுத்து இங்கே வச்சுருவோம். இங்கே வீட்டில் உட்காந்துருக்க மாதிரி வச்சுருவோம். இதையும் எடுத்து அது பக்கத்தில் எப்படி வச்சுருவோம். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். குட்டியாக அழகாக ஒயிட்டில் பண்ணியிருக்கோம் நம்ம. நீங்களும் இதே மாதிரி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச கலரில் நீங்கள் பண்ணி பார்த்துக்கோங்க. அழகாக இருக்கும். வேஸ்ட் அட்டை, வீட்டில் இருக்க வேஸ்ட் அட்டையை வச்சு இந்த உள்ளன் 2-3 கலர் உள்ளன் வாங்குகிறோம், அவ்வளவுதான். வீட்லேயே அது மிச்சமான உள்ளன் இருந்துச்சுன்னா அதை வச்சே நம்ம செஞ்சுக்கலாம். மேலெல்லாம் பாருங்கள், அழகாக ஒட்டியிருக்க பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஆனால் கொஞ்சம் பொறுமையாக செய்யணுங்க இந்த வேலையை. பொறுமையாக செஞ்சோம்னா அழகாக இருக்கும். குட்டி குழந்தைங்க வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கொடுத்திங்கன்னா அவங்க அழகாக வெட்டி கொடுப்பாங்க. நூலெல்லாம் அவங்களே செஞ்சுருவாங்க பார்த்தாங்கன்னா. நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா, என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கெல்லாம் தேங்க்யூ. நன்றி, வணக்கம். அடுத்து ஒரு கிராஃப்டோட சந்திக்கலாம் நம்ம. தேங்க்யூ.